ஹாய் ஹலோ வணக்கம் நம்ம நம்பிக்கை எங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் பதில் கேட் ப்ரோ அங்கே தான் நம்ம இருக்கோம். இங்கே வந்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் காமிச்சிங்கன்னா 5% டிஸ்கவுண்ட் தருவாங்க. நீங்கள் வீடியோக்கு நல்லா சப்போர்ட் தரீங்க நண்பா. வியூஸ்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை மட்டும் அழுத்த மறந்துடுறீங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக கொடுங்க. நம்ம ரொம்ப எஃபர்ட் போட்டு வீடியோலாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு அது மட்டும் தான் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வீடியோலாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு நெக்ஸ்ட் பை நெக்ஸ்ட் வந்துகிட்டே தான் இருக்கும். தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கும். உங்கள் சிரிப்புக்கு அந்த பற்றி நான் கேரண்டி நண்பா. நீங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. எதிர்கட்சிக்கார பார்த்தா என்ன நினைப்பா? நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. கடுப்பேத்துறார் மயிலாட். என்ன தெரிகிறது? இன்னது என்ன கோபால் கடையில் வாத்து பிரியாணியா? ஆமாம்பா. என்னங்கடா பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில. நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. Mission failed. We'll get them next time. ஹாய் ஹலோ எவ்ரி ஒன், நான் தான் உங்கள் ஒர்க் பண்ண போகிறேன் விஜய் ஜான். அந்த ஒர்க் பண்ண போகிறோம் விஜய். நம்ம பிளாட்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். நம்ம வீடியோட ஃபஸ்ட்டு ஃப்ராங்க் வீடியோ, நம்ம சேனலோட ஃபஸ்ட்டு ஃப்ராங்க் வீடியோ இதுதான். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பார்ட் 2 வேணும்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்கலனா அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.